ப்ரௌனி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கா? அதுவும் ஹெல்த்தியாக சாப்பிடணுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ஸ்வீட் பொட்டேட்டோ ப்ரௌனி பால்ஸ். இது பண்ணுறதுக்காக நான் ஸ்வீட் பொட்டேட்டோவை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறம் 1/4 கப் அளவுக்கு ஓட்ஸ் ஃப்ளவர், 1/4 கப் அளவுக்கு மேப்பிள் சிரப், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில், 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓட்ஸ் ஃப்ளவருக்கெல்லாம் நீங்கள் வந்து ராகி ஃப்ளார் இல்லைனா வீட் ஃப்ளார் கூட ஆட் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சோண்டு மில்க் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சாக்லேட் சிப் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம பைப்பிங் பேக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். குழிப்பணியாரம் பேனை ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டர், நடுவில் சாக்லேட், திரும்பியும் வந்து பேட்டர் ஆட் பண்ணி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுங்கள். ஒரு சைட் குக் ஆனதுக்கப்புறம் இதை திருப்பி இன்னொரு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா கிரிங்கிள் கோட்ஸோட நல்லா சாஃப்டான ஸ்வீட் பொட்டேட்டோ ப்ரௌனி ரெடி ஆகிடும். ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிடாத பசங்களும் இதை சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Until then, see you on next video. Take care. Bye.